ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆர்எஃப் ரியாலிட்டி சேனல்லேருந்து பானு பேசுகிறேன். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது சத்து மாவு கேக்கு. இது பார்த்திங்கன்னா மைக்ரோ ஓவன் தேவையில்லை. நம்ம ஈஸியாக வீட்டில் 3 பொருளை வச்சு சூப்பராக சுவையாக சாஃப்டாக பேக்கரி கேக் மாதிரியே வீட்டிலே செஞ்சிடலாம். இந்த மாதிரி நீங்களும் வீட்டிலே ஈஸியாக சத்து மாவு கேக் செய்யலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கோம். நீங்களும் இந்த மாதிரி சத்து மாவு கேக்கை செய்முறையை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஆர்எஃப் ரியாலிட்டி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு தேங்க்யூ.